இயற்கை மருத்துவம் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று சட்டென்று வரும் கோபம் பட்டென்று விலக என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்று பார்ப்போம். கோபம் உச்சத்தில் இருக்கும்போது அடிவயிற்றிலிருந்து மூச்சு இழுத்து வாய் வழியாக விட வேண்டும். இது கோபத்தை சற்றென்று குறைக்க உதவும். தினமும் 3 முறை 5 முதல் 10 நிமிடங்கள் இந்த மூச்சு பயிற்சியை செய்து வருவது நல்லது. டேக் இட் ஈஸி, ஆல் இஸ் வெல் என்பன போன்ற ஆற்றுப்படுத்தும் சொற்றொடர்களை உச்சரித்தால் பாசிட்டிவ் எண்ணங்கள் தோன்றி மனதை இலகுவாக்கும். உட்கார்ந்திருக்கும் இடத்திலிருந்து நகர்ந்து 10 நிமிட குறு நடைப்பயிற்சி. சூழல் இடம் கொடுத்தால் பிடித்த பாடலுக்கு லேசான நடன அசைவுகளில் ஈடுபட்டால் கோபம் தணியும். மனதுக்கு பிடித்தவர்களுடன் சென்ற சுற்றுலா தலம், சில்லென்ற அருவி போன்ற ஒரு ரம்மியமான காட்சியை மனதில் கற்பனை செய்து பார்த்தால் கோபம் குறைந்து மனம் குளிரும். அலுவலகத்தில் அப்போதைய சூழல் கோபத்தை ஏற்படுத்தினால் அங்கிருந்து விடுபட்டு கேண்டீனில் ஒரு கப் காஃபி, நண்பருக்கு ஒரு போன் பேசிவிட்டு மீண்டும் திரும்பினால் கோபம் காணாமல் போயிருக்கும். சத்தமாக போனில் பேசி எரிச்சலூட்டும் சக ஊழியர், குறிப்பிட்ட பகுதியில் நாள்தோறும் ஏற்படும் டிராஃபிக் என உங்களை கோபப்படுத்தும் விஷயங்களை கண்டுபிடியுங்கள். ஹெட்ஃபோன் அணிதல், பயணிக்க மாற்று பாதை என பிரச்சனைக்கான மாற்று வழிகளை தேர்ந்தெடுத்தால் கோபத்தையும் குறைக்கலாம். நன்றி.